ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோன்னு சொல்லலாம். இந்த ஃபஸ்ட் வீடியோலேயே நான் உங்கள்கிட்ட எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, பட்ஜீஸை எப்படி பராமரிக்குதுங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். ஓகேயா? நான் ஒரு எக்ஸ்பர்ட்லாம் இல்லை, ஆனால் ஒரு பெட் லவ்வர். ஒரு 4 இயர்ஸாக பேர்ட்ஸு ஃபிஷ்ஷஸ்லாம் வளர்க்கேன். நான் கற்றுக்கிட்டதை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்களும் அதை வச்சு எதாவது கற்றுக்கோங்க என் வீடியோ மூலமாக. இந்த வீடியோவில் நான் பட்ஜீஸை பற்றி அதோட ஹிஸ்ட்ரி, பயாலஜி அதெல்லாம் சொல்ல விரும்பல. டீசெண்டாக நான் பட்ஜீஸ் எப்படிலாம் வச்சுருக்கேன், என் கேஜ் எப்படி செட்டப் பண்ணியிருக்கேன் அதெல்லாம் பற்றி சொல்கிறேன். இன்னும் ஃப்யூச்சர் வீடியோஸில் நான் இது எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ்லாம் நிறைய தரேன் நான் லேர்ன் பண்ணதை வச்சு. இது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது 2 பேர்ட்ஸ் இருக்குது, ரெண்டு பேர்டு இருக்குது. சாரி, ரெண்டுமே மேல் தான். அதோட ஃபீமேல் ரெண்டும் நெக்ஸ்ட்டு அந்த இருக்கலாம் பாட் இருக்கலாம், லெஃப்ட் சைட் ரைட் சைடில் பாட்டில் எக்கு வச்சுருக்கு, லே பண்ணிகிட்ருக்கு. எக்கு சம்திங் ஹேட்ச் கூட ஆகிட்டு. இதில் ஒரு 3 சிக் இருக்குது, அதில் ஒரு 2 சிக் சம்திங் இருக்குது. என் கேஜில் இங்கே பார்த்தீங்கன்னா கட்டில் ஃபிஷ் போன் வச்சுருக்கேன். அது கால்சியமோட இதுக்கு அது ரொம்ப நெசசரியான ஒன்று. பட் வாட்டர் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுவேன். வேறு சும்மா ப்ளே பண்ணதுக்கு அந்த பால் வச்சுருக்கேன். வேறு சும்மா ஊஞ்சல் ஆடுறதுக்கு வேறு கம்பு வச்சுருக்கேன். வாட்டர் ப்ராப்பராக லீவ்ஸ் போட்டுருவேன். லீவ்ஸ் வந்து கொரியாண்டர். வேறு தென்னையில் வந்து நான் ஒரு 4 விதமான தென்னை மிஸ் பண்ணுவேன். நான் மிஸ்டு இது தனி வீடியோ போடுறேன். வேறு பார்த்திங்கன்னா வேறு சுற்றி ஃபுல்லாக ப்ரொடெக்ட் இது ரொம்ப முக்கியம். இப்போ பூனை, எலி அதுக்கிட்டலாம் வந்து லவ் பேர்ட்ஸை ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப பாதுகாக்கணும். ஏன்னா அது ரொம்பவே சென்சிட்டிவான பேர்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.